ஹாய் காய்ஸ், அன்றைக்கி ஒன்றா நாங்கள் பல்லாவரம் சண்டைக்கு தான் போயிருந்தோம். எதுக்கு போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் சன்கார்னர் வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். இந்த சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சன்கார்னர் அந்த பெட் ஷாப் இருக்க பக்கத்தில் போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் நிறையா விட்டுட்டு இருந்தாங்க. மெயினாக அங்கே நிறைய போகிற வழியில் நாங்கள் போகும்போது நிறைய பழைய பொருட்கள்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். சோஃபாலாம் நிறையாவே இருந்துச்சு. நீங்கள் அங்கே கூட சோஃபா கம்மி விலையெல்லாம் வாங்கிக்கலாம். அதுக்கு மட்டும் நிறைய புக்ஸு, நிறைய ஏகப்பட்ட பொருட்கள், எல்லா பொருட்களும் அங்கே இருந்துச்சு மக்களே. ஸோ நாங்கள் அப்படியே போயிட்டே இருந்தோம். கட்டில் எல்லாமே விட்டு இருந்தாங்க. நிறையா பழைய பொருட்கள் தானே மக்களே அங்கே இருந்துச்சு. ஆப்பிள் கம்ப்யூட்டரில் விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு மட்டும் அங்கே பழைய அந்த காலத்தில் யூஸ் பண்ண காயின்ஸ்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. காயின்ஸு, அந்த டெலிஃபோனு, இதுக்கு வந்துட்டு பேப்பரில் அதாவது இப்போ ருப்பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி அந்த காலத்தில் யூஸ் பண்ண காசுலாம் விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு மிஷின்ஸு எல்லாமே விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸு நிறையா கலரில் வேறு ட்ரெஸ்ஸெலாம் இருந்துச்சு. நம்மளுக்கு வேண்டியது சன்கார்னர். ஸோ அது நோக்கி தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அதுக்கு வந்துட்டு மளிகை சாமான், காய்கறிலாம் விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு நாங்களும் பெட் ஷாப் பக்கத்தில் போயிட்டோம். அதுக்கு வந்துட்டு நாங்கள் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம் பேர்ட்ஸ் எல்லாம். அதுக்கு வந்துட்டு நாங்கள் சன்கார்னர் பெருசாக வாங்க போகிறதில்ல, சிக்காக தான் வாங்கி ஹேண்ட் ஃபீடிங் மாதிரி பண்ணலான்னு நினச்சோம். அவங்கக்கிட்டே நாங்கள் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு இருக்கான்னு கேட்டோம். அவங்களும் இருக்குதுன்னு சொன்னாங்க சன்கார்னர். சரி, நாங்கள் சன்கார்னர் எவ்வளோன்னு கேட்கும்போது அதுக்கு அவங்களும் 5000 சொன்னாங்க. சரி, நாங்களும் கம்மி பண்ணி கேட்டோம். அவங்க கம்மி பண்ணி தரலை. சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் பேக் பண்ண சொல்லிட்டோம். அவங்க பேக் பண்ணுறதுக்குள்ளேயே நாங்கள் பக்கத்தில் இருக்க ஆம்ஸ்டரை போய் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அங்கே நிறைய கலர் ஆம்ஸ்டர்ஸ்லாம் இருந்துச்சு. பல்லாவரத்தில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நிறையா பெட்ஸ் இருக்காது. நீங்கள் ப்ராட்வேக்கு போனால் நிறையவே பெட்ஸ் இருக்கும். கண்டிப்பாக ப்ராட்வேக்கு போய் நான் வீடியோ போடுறேன். அதுக்கப்புறமேட்டு அவங்களே பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு இதான் நம்ம வாங்கியிருக்க சன்கார்னர் மக்களே. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான் மக்களே இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.